ஹாய் வியூவர்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா plumtech உடைய ஒரு நியூ மாடல் இடபிள்யூசி ஃப்ளஷ் டேங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து ஒரு டூயல் ஃப்ளஷ் டேங்க். டூயல் ஃப்ளஷ் டேங்க் மீன்ஸ் உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. பாருங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு half டேங்க் ரிலீஸ் பண்ணும். இது வந்து ஃபுல் டேங்க் ரிலீஸ் பண்ணும். இது வந்து உங்களுக்கு என்னன்னு சொல்லி நான் இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட் இதை எடுத்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். டேங்க் பார்த்தீங்கன்னா இது வந்து 3D டேங்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? ஒரு சின்ன ஒரு மூமெண்ட் தெரியும்னு நினைக்கிறேன். கேமராமேன் நீ மூமெண்ட் கொடுக்காதீங்க, இதுலேயே பார்த்தா தெரியும். ஓகே, இப்போ வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி உள்ள பார்த்துருங்க. ஓகே, உள்ள என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு 3 பைப் அட்டாச். அதாவது உங்களுக்கு தண்ணி வந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு 3 பைப் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த 3 பைப் பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப லென்த்தாக வேணும்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி வரும். ஸோ இவ்வளோ லென்த்துக்கு நீங்கள் வந்து டேங்க் அட்டாச் பண்ண முடியும். இந்த லென்த்துக்கு வரும் உங்களுக்கு. ஸோ இப்படி இந்த லென்த்தில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்கோடைய அந்த ஃப்ளஷிங் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்கும். இல்லை எனக்கு கம்மியான ஹைட் மட்டும் போதும் அப்படின்னா இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வைக்கலாம். ரிமூவ் பண்ணிட்டு வைக்கிறப்ப இவ்வளோ தான் வரும் உங்களுக்கு டிஸ்டன்ஸு, அவ்வளோதான். அண்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு புது ஃபியூச்சர்ஸ் ஒன்று இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ராக்னஸ்க்கு ஒரு கேன் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்னென்னா நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டேங்க் இன்ஸ்டால் பண்ண உடனே இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை உள்ளே ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை வச்சிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாவெண்டர் ஃப்ளேவரு, இந்த மாதிரி இந்த டேங்க்குக்கு ஒவ்வொரு ஃப்ளேவர் மாதிரி கொடுக்குறாங்க. அவ்வளோதான். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டேங்க் ரிலீஸு, இது வந்து ஆஃப் டேங்க் ரிலீஸு. அவ்வளோதான். இந்த டேங்க் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இதோடைய அமேசான் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.